Hello guys, welcome back to my channel AJMR. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம 35,000 ரூபாய்ன்ற இந்த ஒரு பிரைஸ் ரேஞ்சில் ஒரு கேமிங் பிசி பில்ட் வந்துட்டு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ள நம்ம போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 35,000 என்ற இந்த ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் வரக்கூடிய கேமிங் பிசிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு ரொம்பவே ஒரு நல்ல ஒரு கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரொவைட் பண்ணாத மாதிரி தான் வந்துட்டு இப்போதைக்கு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த ஒரு பிசி பில்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய AAA டைட்டில் கேம்ஸில் வந்துட்டு உங்களுக்கு 60+ FPS அச்சீவ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நிறைய ஸ்போர்ட் டைட்டில் கேம்ஸில் வந்துட்டு உங்களுக்கு 80+ FPS அச்சீவ் பண்ணுறதுல வந்துட்டு எந்த ஒரு ப்ராப்ளமே இருக்க போகிறது கிடையாது. ஸோ அந்த வகையான ஒரு சூப்பரான ஒரு கேமிங் பிசி பில்டை தான் வந்து இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிசி பில்டுக்கு தேவைப்படுற காம்பனன்ட்ஸ் தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த பிசி பில்லை நம்ம யூஸ் பண்ண போகிற சிபிஓ பற்றி பார்ப்போம். ஸோ சிபிஓ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிசி பில்லைனா Ryzen தரப்புல இருந்துட்டு அவங்களுடைய Ryzen 5 3500 இல்லை Ryzen 5 1600 என்ற இந்த ரெண்டு சிபிஓஸை தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்துட்டு நான் உங்ககிட்ட வந்துட்டு ஒரு ஆப்ஷனலாக தான் வந்து நான் இந்த 1600 நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வெறும் கேமிங் மட்டும் உங்களுடைய ப்ரையாரிட்டியாக நினச்சி இந்த பிசி பில்டை பண்ணிங்கன்னா அப்போ வேணால் உங்களுக்கு இந்த Ryzen 5 3500 இந்த ஒரு சிபியூ வந்துட்டு சூட் ஆகும். ஏன்னா இந்த ஒரு சிபியூ பார்த்தீங்கன்னா 6 cores and 6 threads கொண்ட ஒரு சிபியூ. ஸோ முழுக்க ஒரு கேமிங் வந்துட்டு உங்களுடைய ஃபோக்கஸாக இருந்தால் இந்த ஒரு சிபியூ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். லேட்டஸ்ட் 3rd gen சிபியூஸ் தான் இந்த ஒரு 3500. ஸோ கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு இந்த ஒரு சிபியூ ரொம்பவே வந்துட்டு உங்களுக்கு சூப்பரான கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்துட்டு ப்ரொவைட் பண்ணிடும். ஆனால் உங்களுக்கு ஒரு வேலை கேமிங்கோட நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரீமிங்கும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்போ வேணால் நீங்கள் வந்துட்டு Ryzen 5 1600 என்ற இந்த ஒரு சிபியூ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த சிபியூ 6 cores and 12 threads வந்துட்டு உங்களுக்கு வரும். ஸோ என்னதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஜென் சிபியூவாக இருந்தாலும் ஸ்ட்ரீமிங்னு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டில் இந்த ஒரு சிபியூ நீங்கள் கண்ணு மூடிட்டு வாங்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணிடும்ல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பிசி பில்லை நம்ம இன்க்ளூட் பண்ண போகிற மதர் போர்ட். ஸோ மதர் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே கூட வந்துட்டு நான் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்துட்டு கொடுக்குறேன். ஸோ ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா MSI தரப்புல வந்துட்டு அவங்களுடைய B450M Pro VDS என்ற இந்த ஒரு மதர் போர்ட். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி லெவல் B450 மதர் போர்ட்னே நம்ம சொல்லலாம். ஸோ அதோடைய அந்த PCIe ஸ்லாட்டாக இருக்கட்டும், இல்லை அந்த ரேம் ஸ்லாட்ஸாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்துட்டு ரொம்பவே ஒரு என்ட்ரி லெவலுக்கான ஒரு ஸ்லாட்ஸை தான் நீங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டே ரேம் ஸ்லாட்ஸாக இருக்கட்டும், இல்லை அந்த ஒரு நார்மல் PCIe ஸ்லாட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த ஒரு மதர் போர்டு வந்து உங்களுக்கு ஆஃபர் பண்ணும். அண்ட் இதோடைய ப்ரைஸிங் வந்துட்டு கிட்டத்தட்ட 6,000 ரூபாய்க்கு வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும் ஆஃப்லைன் மார்க்கெட்ஸில். அண்ட் அதே நேரத்தில் இன்னொரு ஆப்ஷனலான ஒரு மதர் போர்டு நான் இங்கே என்ன சூஸ் பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அதே MSI தரப்புல இருந்துட்டு B450M Pro VDH என்ற இந்த ஒரு மதர் போர்டை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதோடைய சில அட்வான்டேஜஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா when compared to VDS இதில் வந்துட்டு உங்களுக்கு 4 ரேம் ஸ்லாட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு இது ப்ரொவைட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அந்த PCIe ஸ்லாட் வந்துட்டு உங்களுக்கு அந்த மெட்டல் ஃபினிஷ் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும் when compared to VDS என்ற அந்த ஒரு மதர் போர்டோட நீங்கள் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக ரொம்பவே ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் வந்துட்டு இந்த மதர் போர்டால ப்ரொவைட் பண்ண முடியும். அண்ட் இந்த மதர் போர்டோடைய ப்ரைஸிங் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7,000 ரூபாய்க்கு வந்துட்டு உங்களுக்கு இது ஆஃப்லைன் மார்க்கெட்டில் ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். ஸோ அந்த 1000 ரூபாய்ன்ற இந்த ஒரு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸில் வந்துட்டு உங்களுக்கு நிறையவே வந்துட்டு அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் வந்துட்டு இந்த மதர் போர்டு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுது. ஸோ அந்த 1000 ரூபாய் உங்களால் எக்ஸ்ட்ரா பே பண்ண முடியும்னா மதர் போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு MSI உடைய B450M Pro VDH என்ற இந்த ஒரு மதர் போர்டை நீங்கள் கண்ண மூடிட்டு வாங்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு எல்லா ஃபீச்சர்ஸ்லேருந்து எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரி இருக்கும்ன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிசி பில்லை நம்ம யூஸ் பண்ண போகிற ரேம்ஸ். ஸோ ரேமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிசி பில்லை நம்ம ஒரே ஒரு 8GB ஒரு ரேம் ஸ்டிக்கை தான் வந்துட்டு நம்ம இங்கே இன்க்ளூட் பண்ண போகிறோம். ஸோ அது வந்துட்டு நான் Corsair தரப்புல இருந்துட்டு அவங்களுடைய Vengeance LPX என்ற இந்த ஒரு DDR4 மெமோரிஸ் தான் வந்துட்டு நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 MHz வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீக்வன்சி கிடைக்குது. அண்ட் இதை வந்துட்டு நீங்கள் இன்னும் ஃபர்தராக கூட உங்களால் புஷ் பண்ண முடியும் ஓவர் கிளாக் பண்ணி. ஸோ அந்த ஒரு கேப்பபிலிட்டி கொண்ட ஒரு ரேம்ஸ் தான் வந்துட்டு இந்த Corsair Vengeance LPX. அண்ட் இதில் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கிற அந்த அலுமினியம் ஹீட் சிங்ஸ் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குது. ஸோ கிட்டத்தட்ட 2.5லேருந்து 3.5 டிகிரிஸ் வரைக்கும் வந்துட்டு இதனால கம்மி பண்ண முடியும் அந்த ஹீட் டெசிபேஷன். ஸோ கண்டிப்பாக இந்த Corsair Vengeance LPX என்ற இந்த ரேம்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு வேல்யூ ஃபார் மணி ஆஃபர் பண்ணக்கூடிய ஒரு ரேம்ஸாக தான் வந்துட்டு இது இப்போதைக்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ ரொம்ப நாளாக வந்துட்டு நான் என்னுடைய பிசி பில்ட்ஸில் வந்துட்டு நான் RGB ரேம்ஸில்
இந்த ரேம் ஸ்டிக்ஸை தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் கண்டிப்பாக இன்னும் ஃபியூச்சரில் கூட பார்த்தீங்கன்னா இந்த ரேம்ஸை தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு ரேம் ஸ்டிக்ஸ் தான் இந்த ரேம் ஸ்டிக். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்ததான் இந்த ஒரு பிசி பில்டில் நம்ம யூஸ் பண்ண போகிற கிராஃபிக்ஸ் கார்டு. ஸோ கிராஃபிக்ஸ் கார்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு நான் AMD தரப்புல இருந்துட்டு அவங்களுடைய RX 570ன்ற இந்த ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு 4GB வேரியன்ட் கொண்ட ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு தான் இந்த பிசி பில்ல நம்ம இன்க்ளூட் பண்ண போகிறோம். ஸோ அது எதுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த பீரியட் ஆஃப் டைம் 2020 கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்ல ஒரு 10,000 to 11,000 ருபீஸ்க்குள்ள வந்துட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ் பாயிண்ட்ல இந்த கிராஃபிக்ஸ் கார்டு கொடுக்கக்கூடிய பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக ரொம்பவே வந்துட்டு ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தான் நம்ம சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கான ஒரு ஸ்டேபிள் அண்ட் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு இந்த RX 570னால இப்போதைக்கு கூட நம்மளுக்கு அச்சீவ் பண்ண முடியும்ன்றது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா தான் நான் இங்கே பார்க்குறேன். ஸோ இந்த ஒரு பிசி பில்டுக்கு ரொம்பவே ஒரு ஏற்ற கிராஃபிக்ஸ் கார்டு தான் இந்த RX 570. அண்ட் முடிஞ்சா உங்களால இந்த யூஸ்ட் மார்க்கெட்ஸில் உங்களுக்கு இந்த RX 570 கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் கண்ணு மூடிட்டு வாங்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 6,000 to 7,000 ரூபாய்க்குள்ளேயே வந்துட்டு இந்த RX 570ன்ற இந்த கிராஃபிக்ஸ் கார்டு உங்களுக்கு யூஸ் மார்க்கெட்ஸில் வந்துட்டு ஈஸியாக கிடைக்கும். ஆனால் அங்கே வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் உஷாராக வந்துட்டு அதை செக் பண்ணிலாம் வாங்கணும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஓகேவா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் மார்க்கெட்ஸ்லேருந்து கூட இதை பர்ச்சேஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ரொம்ப பெரிய வேல்யூ ஃபார் மணியாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி நீங்கள் புதுசு தான் நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா 10,000லேருந்து 11,000 ருபீஸ்க்குள்ளேயே வந்துட்டு இந்த ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும்ல ஆஃப்லைன் மார்க்கெட்ஸில். ஸோ கண்டிப்பாக அந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு டெலிவர் பண்ண முடியல, எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அண்ட் இதோடைய நிறைய பிராண்ட்ஸ் வந்துட்டு இந்த ஒரு கிராஃபிக்ஸ் கார்டை வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ நான் வந்துட்டு இங்கே ஏசஸ் இல்லைனா கிகாபைட் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சஃபயர் நைட்ரோ ப்ளஸ்ன்ற இந்த ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு எடிஷன் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த 3 பிராண்ட்ஸ்லேருந்து இவங்க ஆஃபர் பண்ணுற இந்த RX 570 ரொம்பவே வந்துட்டு வேல்யூ ஃபார் மணி ஆஃபர் பண்ண முடியல, எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிசி பில்டில் நம்ம யூஸ் பண்ண போகிற ஸ்டோரேஜ். ஸோ ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு நீங்கள் ஒரு SSD வேணும்னா நீங்கள் வந்துட்டு SSD தேவைப்படும் நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாமே தவிர இந்த பிசி பில்டில் நான் SSD யூஸ் பண்ணலை. ஏன்னா ஒரு பட்ஜெட் காரணத்துக்காக மட்டுமே இங்கே SSD வந்து நான் எக்ஸ்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்துட்டு அந்த 1,500 ரூபாய் இன்னும் எக்ஸ்ட்ரா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 120 ஜிபிக்கான ஒரு SSD நீங்கள் வாங்கி அதில் நீங்கள் விண்டோஸ் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய அந்த சிஸ்டமில் ஒரு ஸ்னாப்பினஸ் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இல்லை, எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த பிசி பில்ல நான் ஒரு 1 டெராபைட்கான ஒரு ஹார்ட் டிஸ்கை தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு பிராண்ட்லேருந்து வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அது வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனை அங்கே இருக்க போகிறது கிடையாது. அண்ட் இதோடைய ப்ரைஸிங் வந்துட்டு கிட்டத்தட்ட உங்களுக்கு 2,800லேருந்து 3,000 ருபீஸ்க்குள்ள வந்துட்டு உங்களுக்கு ஆஃப்லைன் மார்க்கெட்ஸில் ஈஸியாக ஒரு 1 டெராபைட்கான ஒரு ரேம் வந்துட்டு ஹார்ட் டிஸ்க் வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ இதான் வந்துட்டு ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும். அண்ட் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பிசிபியில் நம்ம யூஸ் பண்ண போகிற பவர் சப்ளை. ஸோ பவர் சப்ளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ரொம்ப மேஜரான ஒரு ரோல் பிளே பண்ணுது. ஸோ எல்லா என்னோட பிசி பில்ட் வீடியோஸ்லையும் நான் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ரொம்ப நல்ல குவாலிட்டியான ஒரு பவர் சப்ளை தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அது வந்துட்டு நீங்கள் ஒரு லோ குவாலிட்டியான ஒரு பவர் சப்ளை நீங்கள் யூஸ் பண்ணி பவர் சப்ளைல வந்துட்டு நீங்கள் உங்களுடைய பட்ஜெட்டை நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நிறைய ஹை சான்சஸ் வந்துட்டு உங்களுடைய மற்ற காம்பனன்ட்ஸ் டேமேஜ் ஆகிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மொத்த பீஸே வந்துட்டு பற்றிக்கிட்டு எரியறதுக்கான நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனாலேயே நான் வந்துட்டு உங்ககிட்ட சொல்கிறேன், பவர் சப்ளையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே காம்ப்ரமைஸே பண்ணிக்காமல் நல்ல ஒரு பவர் சப்ளையை வாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிசி பில்லுக்கு கார்சையரோடைய VS450ன்ற இந்த ஒரு பவர் சப்ளை ரொம்பவே வந்துட்டு ஒரு சூப்பரான பவர் சப்ளை தான் நான் நினைக்கிறேன். அந்த 450 வாட் வந்துட்டு இந்த ஒரு பிசி பில்லுக்கு ரொம்பவே ஒரு போதுமான அளவு கொண்ட ஒரு பவர் சப்ளை தான். ஸோ ஒருவேளை நீங்கள் வந்துட்டு ஃபியூச்சர் ப்ரூஃபிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபியூச்சரில் சில அப்கிரேட்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்போ வேணால் நீங்கள் ஒரு 550 இல்லைனா 600 இல்லைனா 650ன்ற இந்த ஒரு பவர் சப்ளை வேட் கொண்ட இந்த ஒரு பவர் சப்ளைஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு ஒரு 6 months to 1 year வரைக்கும் வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு அப்கிரேட்ஸும் பண்ணுற மாதிரி இல்லைன்னா நீங்கள் இந்த VS450ன்ற இந்த ஒரு பவர் சப்ளையோடய நீங்கள் கண்ண மூடிட்டு போகலாம். கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையுமே நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறது கிடையாதுன்றது. ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பிசி பில்டோடைய கேபினெட். ஸோ கேபினெட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து நான் இது முழுக்க உங்களே நான் டிசைட் பண்ணுறதுக்கு விட்டுறேன். ஸோ 1,500 ரூபாயிலேருந்து 3,000 ரூபாய்க்குள்ளே வந்துட்டு எந்த ஒரு கேபினெட்டை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு முழுக்க உங்களுடைய பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீங்கள் இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் வந்து நான் எந்த வகையான ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு கேபினெட் நான் இங்கே சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் என்ன வந்துட்டு பர்சனலாக நீங்கள் இந்த ஒரு பிசி பில்டுக்கு வந்துட்டு எந்த கேபினெட்டை ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க நீங்கள் கேட்டிங்கன்னா ஆன்டி ஸ்போர்ட்ஸோடைய ஐஸ் 200 TGன்ற இந்த ஒரு கேமிங் கேபினெட் ஆனால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு RGB எஃபெக்ட் கொண்ட ஒரு கேமிங் கேபினெட் ப்ளஸ் வந்துட்டு இங்கே உங்களுக்கு ஒரு ப்ரீ இன்ஸ்டால் கேஸ் ஃபேன் வர உங்களுக்கு கிடைக்குது, RGB எஃபெக்ட்ஸ் கொண்ட ஒரு கேஸ் ஃபேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பிசி பில்டுக்கு இந்த ஒரு கேபினெட் ரொம்பவே வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு கேபினெட்டாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வேற எந்த ஒரு கேபினெட் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. அது வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனையாக அங்கே இருக்க போகிறதே கிடையாது. ஸோ இதான் கைஸ் இந்த ஒரு பிசி பில்ட் பற்றின ஒரு காம்பனன்ட்ஸ் பற்றின ஒரு வீடியோ. ஸோ இந்த பிசி பில்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்துட்டு எந்த ஒரு AAA டைட்டில் கேம்ஸ் நீங்கள் விளையாடினாலும் சரி, மீடியம் செட்டிங்ஸில் கண்டிப்பாக உங்களால் 60+ FPS வந்துட்டு கண்டிப்பாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். அண்ட் எந்த ஒரு e-sport டைட்டில்ஸ் நீங்கள் விளையாடும் போதும் சரி, மீடியம் செட்டிங்ஸில் உங்களால் ஈஸியாக 80+ FPS அச்சீவ் பண்ணுறதுல எந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்க போகிறது கிடையாது. ஸோ அந்த அளவுக்கான ஒரு கேப்பபிளான ஒரு கேமிங் பிசி தான் வந்துட்டு நம்ம இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ இந்த காம்பனன்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஃபைனல் ப்ரைஸ் வந்துட்டு இங்கே கிட்டத்தட்ட 35,000 to 37,000 rupees வந்துட்டு இந்த ஒரு பிசி பில்ட் வந்துட்டு உங்களுக்கு வரும். அதே நேரத்தில் நான் சொன்ன அந்த ஹை அண்ட் காம்பனன்ட்ஸை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா, அது அந்த ஆப்ஷன்ஸில் சொன்னதில் நீங்கள் அந்த ஹையர் வேரியன்ஸ் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 38,000 rupees வந்துட்டு இந்த ஒரு பிசி பில்ட் உங்களுக்கு வரும். ஸோ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா 35,000 to 38,000 rupees இந்த ஒரு கம்ப்ளீட் கேமிங் பிசி வந்துட்டு உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஸோ ரொம்பவே வந்துட்டு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சூப்பர்பான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கேமிங் பிசி தான் வந்துட்டு இப்போதைக்கு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா கீழே லைக் பட்டன் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க. அதே நேரத்தில் நான் வந்து இன்னும் கூடி சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5K subs இல்லைன்னா அதுக்குன்னா அதிகமாக நம்ம ரீச் ஆகும்போது கண்டிப்பாக பிசி பில்ட் வீடியோஸ் பண்ணியே நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு கூடி சீக்கிரத்தில் நம்ம ரீச் பண்ணுறோமோ வீடியோஸும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சீக்கிரமாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறேன் கைஸ். Until then, signing off from Sandeep.